ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் டு சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போனால், நம்ம நிறைய வீடியோஸில் பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் இருக்கும். அதை க்யூர் பண்ணுற வகையில் ஒரு மைக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். போயாவோட M1 மைக்கை ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் ப்ளஸ் அதோட வாய்ஸ் எப்படி இருக்குது, நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணுதா, எல்லாத்தையுமே பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி பிரித்து பார்த்துடலாம். இதோட விலை வந்து ஒரு 600 ருபீஸ் ஆகுது. நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பேக்கிங்லாம் சூப்பராக இருக்குது. அந்த பபுள் கவர் போட்டு நல்லா இருக்குது. ஆனால் பாக்ஸ் ரொம்ப நெசிங்கி போயிடுச்சு. எதுனாலும் தெரில, வர்றதுனாலையா உள்ள ப்ராடக்ட் நல்லா இருக்குமா என்னன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த கவரை பிரிச்சுருவோம். போயாவோட மைக்ரோஃபோனோட அந்த பிக்சர் போட்டிருக்காங்க. VICHU பெருசாக எழுதியிருக்கு. அதுக்கடுத்து சைடில் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் எழுதியிருக்காங்க. மைக்ரோஃபோன் மைக்ரோ கிராவேட்டுன்ட்டு. அடுத்து இதில் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் கண்டென்சர், ஆம்னல், டைரக்ஷனல், 65 Hz, 18 kHz அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து அவுட்புட் இண்டிபெண்டன்ஸ் வந்து 1000 HOM ஆர் லெஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இதில் என்னென்ன ஆக்சசரிஸ் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. லேபிள் கிளிப், LR44 பேட்டரி, ஃபோம் விண்ட்ஸ்க்ரீன், 1/4 அடாப்டர்னு கொடுத்துருக்காங்க. மைக்ரோஃபோனோட வெயிட் வந்து 2.5 கிராமும், பவர் மோடலோட வெயிட் வந்து 18 கிராமும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்து பேட்டரி வாங்கணுன்னா LR44 பேட்டரி தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மைக்ரோஃபோன் வந்து அந்த ஹெட்செட்டோட ஜாக் மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம். எடுத்தோடனே ஒரு லெதர் பவுச் மாதிரி ஒன்று கொடுத்துட்டாங்க. அதில் தான் நம்மளோட காம்போனன்ட்ஸ் ஆக்சசரிஸ்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். மைக்கும் அதில் தான் இருக்குது. மைக் ரொம்ப பெருசாக இருக்குது. ஒயர் ரொம்ப லாங்கில் இருக்குது. உங்களுக்கு கேமரா நீங்கள் தூரமாக வச்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சின்ன கவரில் என்ன இருக்குன்னா, அந்த மைக்கை சுற்றி கவர் பண்ணுறதுக்கு அந்த நாய்ஸ் கேன்சலேஷன் அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி ஒன்று இருக்குது. பேட்ரி இருக்குது. அடுத்து கேமரா ஜாக் ஒன்று இருக்குது. அவ்வளோதான். இந்த கிளிப் ஒன்று இருக்குது. அடுத்து யூசர் மேனுவல்ஸு, வாரண்டி கார்டு, அவ்வளோதான். பாக்ஸில் வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் வாரண்டி கார்டு படித்து பாருங்கள். அதுக்கு யூசர் மேனுவலும் அப்படியே படித்து பாருங்கள். ஒரு லெதர் பவுச் இருக்குது. அதோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. அடுத்து கிளிப் இருக்குது, கேமரா ஜாக்கு, பேட்ரி, அதுக்கப்புறம் நம்மளோட மைக் இருக்குது. மைக் ரொம்ப பெருசாக இருக்குது. அதோட அந்த பவர் மோட்லும் பார்க்க ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதோட ஒர்க்கிங் கண்டிஷன் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அந்த ஸ்க்ரூ டைப் மாதிரி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் தான் இந்த பேட்ரி போடுற ஆப்ஷன் மாதிரி இருக்குது. நான் எல்லாம் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்றது. இவ்வளோ தான் இருக்குது பாக்ஸ் கண்டெய்ன்ஸ். அந்த சைடில் இருக்க கத்தியை விட்டுருங்க, அது வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. பாக்ஸ் கண்டெய்ன்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. இப்போ பேசிகிட்டு இருக்கிறது வந்து போயாவோட M1 மைக்கில் தான் பேசிகிட்ருக்கோம். இதோட வாய்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்றதை. அதுக்கடுத்து இது வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது யூஸ் பண்ணோன்னா ஒரு சில ஃபோனில் வந்து சப்போர்ட் ஆகாது. எக்ஸ்டர்னல் ஆடியோ சப்போர்ட் இருக்காது ஒரு சில ஃபோனில். அதனால் ஓப்பன் கேமரான்னு ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப் இருக்குது, அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் வீடியோ செட்டிங்ஸில் போய்ட்டு ஆடியோ சோர்ஸில் வந்து எக்ஸ்டர்னல் மைக்குன்றதை செலக்ட் பண்ணிவிடுங்க. அந்த ஆப் மூலமாகவே நீங்கள் கேமரா யூஸ் பண்ணி வீடியோ எடுத்துக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.